எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்ம இந்துத்துவாதிகள் முகலாய பேரரசில் இஸ்லாம் மிக வேகமாக வளர்ந்ததாகவும், அதாவது வலுக்கட்டாயமாக இந்துக்களை முஸ்லீம்களை மாற்றினதாகவும் நிறைய வரலாறுகள்லாம் சொல்லுவாங்க. உண்மையில் அப்படி நடக்கவே கிடையாது. எந்த மன்னனை மதத்தை வளர்க்குறதுக்காகலாம் ஆட்சி புரியல. அவனோட ஆட்சியை காப்பாற்றிக்கிறதே பெரும்பாடாக இருந்துச்சு. அவன் பையன் மூலிமா ஆபத்து வருமா, தம்பி மூலிமா ஆபத்து வருமானு அவன் பயந்துக்கிட்டு இருந்த இடத்துல இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது அவனுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? அடுத்தாப்புல இந்து மதத்தை பற்றி பார்ப்போம். இப்போ இந்து மதத்தை ஏதாவது சொல்கிறாங்க, ரொம்ப அன்பு நெறிந்த மதம், இதில் அவ்வளோ அன்பாக நாங்கள்லாம் நடந்துக்குவோம், மற்ற மதங்கள் மாதிரி கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்ப்போம். கழுவேற்றம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கழுவேற்றம்னா அதாவது தூக்கில் ஏற்றுறது மாதிரி நம்ம நினச்சிட்ருக்குறோம். அது கிடையாதுங்க. அதாவது கழுமரம் என்பது உச்சி கூறாக உள்ள ஒரு மர தூண் மாதிரி இருக்கும். அதில் எண்ணெயை தடவி ஆசன வாயில் நுழைச்சிருவாங்க. அந்த எண்ணெயானது என்னாகும், வழுக்க ஆசன வாயில் போன மரம் வாய் வழியாக வெளியில் வருமா. இது அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அலறி துடித்து இறந்து போவாங்க. அந்த அலறல் ஊர் முழுக்க கேட்குமா. இந்த இறந்த உடலை பறவைகள்லாம் கொத்தி தின்றுக்குது. பல சமணர்களையும் பௌத்தர்களையும் இப்படி கொன்று வளர்த்தது தான் இந்து மதம். இது சாதாரணமாக நான் சொல்லலை. இது ஆதாரத்தோடு சொல்கிறேன் பாருங்கள். சமணர்களை கழுவேற்றி கொல்லப்பட்ட சாமணத்தன் கிராமம். சாமணத்தன் கிராமங்கிறது மதுரையில் இருக்குது. மதுரை மஹால் அருகில் செயின்ட் மேரிஸ் பள்ளியின் பின்புறம் சிந்தாமணி ரோடு செல்கிறது. அதன் வழியாக பயணம் செய்தால் நெடுங்குளம் செல்லும் வழியில் 6 கிலோமீட்டருக்கு முன்பாக வலதுபுறம் ஒரு கிளை ரோடு பிரிகிறது. அங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சாமணத்தம் கிராமம் உள்ளது. சாமணத்தம் கழுவேற்றம் செய்யும் முன் சமணர்களுக்கும் சைவ சமயத்தை சார்ந்த திருஞான சம்பந்தருக்கும் அனல்வாதம் மற்றும் புனல்வாதம் நடந்தது. இது ஒவ்வொரு மதத்துலேயும் நடக்கும். இது மாதிரி வாக்குவாதங்கள் நடக்கும். நான் என் மதம் சிறந்தது, ஓ மதம் சிறந்தது, என்னுடைய வழி சிறந்தது. இஸ்லாத்தெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். இது மாதிரி விவாதங்கள்லாம் நடக்கிறது. அதே மாதிரி அங்கேயும் நடந்திருக்குது. இதில் சமணர்கள் தோக்குறாங்க. தோற்ற சமணர்களை சைவர்கள் கழுவில் ஏற்றி கொள்கின்றனர். இந்த வரலாறு அப்படியே சுத்தமாக மறைச்சிட்டாங்க. வரலாற்று புத்தகங்கள் கூட கிடையாது இதெல்லாம். இந்த கிராமத்தில் ஐயனார் கோயில் இருக்கிறது. அதன் மேற்கே உள்ள திடல் தான் சமணர் கழுவேற்றப்பட்டு பின் எரித்து புதைக்கப்பட்ட இடம். முன்பு இந்த இடம் ஒரே சாம்பல் திட்டுகளாக குண்டு போல் காட்சியளிக்குமாம். தற்போது ஓரளவு சமப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை கட்டுரையாக்கிய பள்ளி தலைமை ஆசிரியர் மதுரை சரவணன் மேலும் சொல்கிறாரு. எங்களை கற்பூர சொக்கு என்ற 80 வயது பெரியவரிடம் அழைத்து சென்றார். கிராமம் அதற்கே உரிய அழகுடன் சிறிதாக இருந்தது. மேல்மட்ட ஜாதிக்காரர்கள் ஒருபுறமும் கீழ்த்தட்டு மக்கள் ஒருபுறமும் இருந்தனர். இதில் கீழ்த்தட்டு மக்களுக்கான குடியிருப்புகள் காமராஜரால் திறந்து வைக்கப்பட்டு உள்ளது. இந்த குடியிருப்புக்கு மேற்கே தான் சமணர்களை கழுவேற்றம் செய்து எரித்ததாக அந்த பெரியவர் சொல்கிறார். அவர் சிறுவனாக இருக்கும்போது இந்த சாம்பலை நெற்றியில் பூசி பள்ளிக்கு செல்வாராம். மேலக்கால், அதாவது கொடிமங்கலம் பகுதியிலிருந்து சாமணத்தம் வரை கழுவேற்றம் நடந்தது. சமணர்கள் இங்குதான் எரிக்கப்பட்டு சாம்பல் பரவி கிடந்ததால் இந்த ஊர் சாம்பல் நத்தம் என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள சம்பந்தர் கோயிலுக்கு 2 ஏக்கர் நிலம் பாண்டியன் காலத்தில் வழங்கப்பட்டது. அது இப்போதும் கிராமத்து சபையால் பராமரிக்கப்படுகிறது. இந்த நிலம் இன்று குத்தகைக்கு விடப்பட்டு அதன் வருமானத்தின் மூலம் கோவில் பூஜை நடக்கிறது அப்படிங்கிறாரு. பெரிய புராணம் இந்த சமண கழுவேற்றம் பற்றி நிறைய பேசுகிறது. அது பற்றி வேற ஒரு பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த தகவலெல்லாம் அவர் சொன்னது மதுரை சரவணன்கிறவர். அவருக்கு நன்றி நம்ம தெரிவிச்சுக்குவோம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடிலாம் ஃபோட்டோக்கள்லாம் பார்த்தோம்ல, அதெல்லாம் ஆதாரங்களோடு இன்றும் இருக்குதுங்க. அந்த எந்த இடத்துல கழுவேற்றம் நடந்ததோ, எந்த இடத்துல சமணர்கள்லாம் எரித்து சாம்பலாக்கப்பட்டாங்களோ அத்தனையும் ஆதாரத்தோடு இருக்குது. ஆனால் இதெல்லாம் வரலாற்றில் சுத்தமாக மறைச்சிட்டாங்க. இதை யாரும் கண்டுக்கிறதும் இல்லை.
ஆனால் வந்து இல்லாத கட்டுக்கதைகள்லாம் வந்து நம்ம வரலாறுகளில் எழுதி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவுரங்கசீப்பை பற்றியும், அக்பரை பற்றியும், பாபரை பற்றியும், ஹுமாயூனை பற்றியும் என்னென்னலாம் கற்பனைகள்லாம் இருக்குதோ அத்தனையும் கலந்து அத்தனையும் எழுதி வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து நம்ம எல்லா ஆதாரங்களோடு இருக்கிற இந்த விஷயங்கள் நம்ம வரலாறுகளில் பதியப்படலை. அதுதான் உண்மை.